வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு குட்டி கதை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல ஒரு வயதான அரசரும் அவருக்கு 3 மகன்களும் இருந்தாங்க. அவரும் வயதான அரசர் இல்லையா, அதனால அந்த அரண்மனையில அமர்ந்து நமக்கு பின்னாடி நம்ம நாட்டை ஆள போறது யாருன்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. உடனே தன்னுடைய அமைச்சர்கிட்ட ஆலோசனை கேட்கலான்னு சொல்லி அமைச்சரவையை கூட்டினார். கூட்டம் கூடிச்சு. அதுல அரசர் தனக்கு பின்னாடி இந்த நாட்டுக்கு ராஜாவாக போறவங்க தன்னோட 3 மகன்கள்ல யார் அப்படின்னு முடிவு பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே ஆளுக்கு ஒரு யோசனையே சொன்னாங்க. அது எதுவும் ராஜாவுக்கு பிடிக்கல. கடைசியா ஒரு அமைச்சர் சொன்ன ஆலோசனை அரசருக்கு ரொம்ப பிடிச்சது. அதன்படியே செய்திடலாம்னு சொல்லி தன்னோட 3 மகன்களையும் கூப்பிட்டாரு. உடனே தன்னுடைய 3 மகன்கள் வந்தாங்க. ஒரு காட்டுக்கு போய் சாப்பிட ஏதாவது உணவுப் பொருட்களை கொண்டு வந்து நீங்க ஆளுக்கு ஒரு ஏழைகளுக்கு அதை தானமா கொடுக்கணும். அப்படி செஞ்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்ப்பா அப்படின்னு சொல்லி அரசர் சொல்றாரு. உடனே 3 பேரும் காட்டுக்குள்ள போறாங்க. காட்டுக்கு போயிட்டே இருக்கும்போது பாறையும் தண்ணியும் தான் அவங்க கண்ணுக்கு தென்படுது. நெடுந்தூரம் போகும்போது அவங்களுக்கு தென்பட்டதையெல்லாம் மூட்டை கட்டிக்கிட்டு அரசர்கிட்ட வராங்க. அதை பார்த்த அரசர், நான் சொன்ன ஏழைகள் வேற யாரும் இல்ல, நீங்க தான், நீங்களே அதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாரு. 3 மகன்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. நமக்கு என்ன இப்படி சொல்றாரு நம்மளுடைய அரசர் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு குழப்பமா இருக்கு, ஒண்ணுமே புரியல. அதுல 3வது மகனும், மூட்டையில எதுவுமே நம்ம சாப்பிடுற பொருள் கட்டிக்கிட்டு வரலையே, கீழே கிடக்கிற இலையும் காஞ்சு கிடந்த இலை தலைகளையும் தான் நாம கட்டிக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். 2வது மகனும், கீழே கிடந்த அழுகிய பழங்களை தான் நான் மூட்டை கட்டிக்கிட்டு வந்தேன், இதை எப்படி நான் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்றான். 1வது மகனும் கொஞ்சம் புத்திசாலி, நல்ல எண்ணம் கொண்டவனா இருந்ததுனால மரத்துல ஏறி நல்ல நல்ல பழங்களை எல்லாம் பறிச்சு மூட்டை கட்டிக்கிட்டான். இப்போ அந்த பழங்களை அவனால சாப்பிட முடியும். உடனே அரசர் வந்தாரு. நீ யாருக்கா இருந்தா என்ன, நம்ம அவங்களுக்கு நல்லதையே கொடுக்கணும்னு நினைச்சதாலையும் இது போன்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு தலைவன் இந்த நாட்டுக்கு தேவைன்னும் 1வது மகனையே ராஜாவாக்கினாரு. பிறகு அரசரும் மிகவும் சந்தோஷம் அடைந்தாரு. இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நல்ல எண்ணங்கள் நிச்சயமா நம்மளை நல்வழிப்படுத்தும்னும் நல்ல எண்ணங்களே நம்மளுடைய குணங்களை தீர்மானிக்கும்னு சொல்லி இந்த கதையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.